கைஸ், உங்களுக்குலாம் அந்த கோழி என்ன சொல்லுதுன்னு புரியுதா? வாங்க நான் சொல்கிறேன். கைஸ், KFC சிக்கன் செய்ய போகிறோம் கைஸ். நீங்கள் நம்ம சேனலில் அதுக்கு தேவையான தயிர், முட்டை, மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாம் போட்டுக்கிட்டோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு கைஸ். கைஸ், அந்த கோழி என்ன தெரியுமா சொன்னிச்சு? நான் செத்து போனதுக்கப்புறம் எனக்கு சிக்கன் 65, சிக்கன் தந்தூரி, சில்லி சிக்கன் நிறைய சொல்கிறீங்களே, நான் உயிரோடு இருக்கும்போது என்ன எனக்கு கோழின்னு கூப்பிட்றீங்க? எனக்கு செல்லமாக ஒரு பேர் வைங்கங்குது கைஸ். பாருங்க கைஸ், வெளியே சரியான மழை அடித்து ஊற்றுது கைஸ். கைஸ், நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஃப்ரிட்ஜில் சிக்கனை வச்சோன்னே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் கைஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஊறின சிக்கன் எடுத்து அதில் அப்ளை பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான் கைஸ். அவ்வளோதான் கைஸ், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து சிக்கன் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நல்லா 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊறின சிக்கனை நல்லா அதில் டிப் பண்ணிட்டோம் கைஸ். டிப் பண்ணிவிட்டு 3 வாட்டி டிப் பண்ணணும் கைஸ். நம்ம டிப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுட்டு செகண்ட் டைம் தண்ணியில் விட்டுட்டு மறுபடியும் எடுத்து மறுபடியும் டிப் பண்ணோம்னா கைஸ் நல்லா டிப் ஆகிடும் கைஸ். நல்லா டிப் பண்ணதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்தோம்னா KFC சிக்கன் ரெடி ஆயிடும் கைஸ். ஓகே கைஸ், அவ்வளோதான். KFC சிக்கன் நம்ம நினச்ச மாதிரி ரொம்ப டஃப்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலே இதுமாரி செஞ்சு சாப்பிட்லாம் கைஸ் எல்லோரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கைஸ். மேலும் மேலும் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம், வியூஸே சரியாக போக மாட்டேங்குது. என்ன கருவேப்பிலையாக வருதுன்னு நினைக்காதீங்க கைஸ். நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இப்போ என்ன டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். அப்படி விட்டுரு. ரெண்டு எடுத்து போடுறோம். எண்ணெயை பற்றி தெரியாமலே விளாண்டுட்டு இருக்கான்டானா. இன்னொன்று எடுத்து போடுறா. பிரிச்சு விடுவோம் முதல்ல. ஏடி கண்டுபிடிச்ச பத்தியா புதுசா? எண்ணெயை பார்த்தாலும் அம்மா. ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிய போகுது கைஸ். நம்ம சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலான்னு டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன கண்டென்ட் போடலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றை மட்டும் விட்டுருவோம்மா, ஒன்றை வச்சு தான் அடுத்த வீடியோ.